வந்துட்டு ஏன் சும்மாவே நிக்கிறிய? உனக்கு குழந்தை பிறந்து நீயே எனக்கு ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ல போற. நாங்க எல்லாரும் குடும்பமா வந்து உன்னை பார்க்க தான் போறோம். சொல்லுங்க மாமா. சத்யா நோ குட்டி இல்ல, கியூட். பொறுக்கிற தகுதியே இல்லையே, அப்புறம் எப்படி கண்ணம்மா கர்ப்பமா இருக்கான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். ஒரு நாள் நம்மளோட வாய்ஸ் நமக்கு இல்ல, அது வேற ஒருத்தங்களுது அப்படின்னு நமக்கு தெரியும் போது எவ்வளவு ஷாக் ஆகுமோ, அதே மாதிரிதான் நம்ம கூட பழகிட்டு இருக்க ஒருத்தவங்களோட வாய்ஸ் அவங்களது இல்ல, அது வேற ஒருத்தங்களுது அப்படின்னு தெரியும் போது அதே ஷாக் தான் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளோட தமிழ் சினிமால நிறைய பேர் வந்து டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திருக்கோம். பட் ஆனா நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்க நம்மளோட சீரியல் ஆக்டர்ஸ்ல இருக்க ஃபேமஸான கேரக்டர்ஸ்லாம் யாரெல்லாம் டப்பிங் கொடுத்துருக்காங்க அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எந்த சீரியல் பத்தி அப்படின்னு நீங்க பார்த்தா ரொம்ப ஃபேமஸான சீரியல் தான். எல்லார் வீட்லயும் இந்த சீரியலுக்காக ஒரு ஃபேன் கண்டிப்பா இருப்பாங்க. எஸ், நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ல தான். பாண்டியன் ஸ்டோர்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் எந்த கேரக்டர்? எஸ், முல்லையோட கேரக்டர் தான். முல்லையோட கேரக்டர் விட அவங்களோட ஆக்டிங்கை விட அவங்களோட வாய்ஸுக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவங்க அந்த அவிக இவிக அப்படின்லாம் சொல்றதுக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா டப்பிங் தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு டப்பிங் கொடுக்குறவங்க யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா காயத்ரி அப்படின்ற ஒரு டப்பிங் ஆக்ட்ரஸ் தான். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷமா டப்பிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஃபர்ஸ்ட் டப்பிங் எந்த சீரியல்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட திருமதி செல்வம், அதான் நம்மளோட சன் டிவியில போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த திருமதி செல்வம்ல வர ராணி அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் டப்பிங் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸான சீரியல்ல இருக்க ஃபேமஸான கேரக்டர்லாம் வந்து இவங்க வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முல்லை அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை விட ஒரு படி ஃபேமஸான ஒரு சீரியல் இருக்கு. அந்த சீரியல் ரொம்ப ஃபேமஸான ஒரு கேரக்டர் இருக்கு. எஸ், ராஜா ராணி கேரக்டர்ல வர ஷென்பாக்கும் இவங்க தான் வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லையே சின்னையா. சரி, ஓகே. இவங்க விஜய் டிவில மட்டும் தான் டப்பிங் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க சன் டிவிலையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களோட கெரியர் ஸ்டார்ட் ஆனது சன் டிவில தான் பாத்தீங்கன்னா திருமதி செல்வத்துல. ஸோ இவங்க சன் டிவிலையும் பாத்தீங்கன்னா நாகினி சீரியல்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ளம் கொள்ளை போகுதே, அதுக்கப்புறம் பிரிவும் சந்திப்பும், அது மட்டும் இல்லாம சன் டிவில இன்னொரு ஒரு ஃபேமஸான சீரியல் ஒன்று இருக்கு. அந்த சீரியல் பேர் தான் அழகு. அந்த சீரியல்ல வர வில்லி கேரக்டருக்கும் இவங்க தான் வந்து பூர்ணா அப்படின்ற ஒரு வில்லி கேரக்டர் இருப்பாங்க. அவங்களுக்கும் இவங்க தான் டப்பிங் கொடுத்துருக்காங்க. நீ எக்குனாலும் எகிர்னாலும் தொக்குனாலும் தொகர்னாலும் கத்துனாலும் கதர்னாலும் இந்த பூர்ணா கிட்ட உன்னால எப்பவும் ஜெயிக்க முடியாது. நான் உன்னை ஜெயிக்கவும் விட மாட்டேன். இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எந்த கேரக்டருக்கு டப்பிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், விஜய் டிவில இருக்க ஃபேமஸான 2 சீரியலுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் 2 சீரியலுக்கு வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இவங்க தான் வந்து டப்பிங் கொடுத்தாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல யாருக்கு இவங்க டப்பிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட தனம்க்கு தான் வந்து இவங்க வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. தனம் என்னதான் சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆக்ட்ரஸா இருந்தாலும் அவங்களுக்கே வாய்ஸ் கொடுக்கறது நம்மளோட மீனலோச்சனி அவர்கள் தான். மீனலோச்சனி டப்பிங் இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் தான். ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸும் ஒரு டப்பிங் ஆக்ட்ரஸ் தான். அதை தொடர்ந்து இவங்களோட டாட்டரான மீனலோச்சனி நிறைய சீரியல்ஸ்ல வந்து டப்பிங் கொடுத்துருக்காங்க. உனக்கு குழந்தை பிறந்து நீயே எனக்கு ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ல போற. நாங்க எல்லாரும் குடும்பமா வந்து தனம்க்கு மட்டும் தான் இவங்க விஜய் டிவில டப்பிங் கொடுக்குறாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இல்ல, இதை விட ஒரு படி ஃபேமஸான ஒரு சீரியல் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நிலாவுக்கே நடந்து போன நம்மளோட பாரதி கண்ணம்மா சீரியல்ல வர கண்ணம்மாக்கு இவங்க தான் பாத்தீங்கன்னா வந்து வாய்ஸிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனா நடந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த 2 கேரக்டர் விடையும் ரொம்ப டிஃபரா இருக்கக்கூடிய மௌன ராகத்துல வர வில்லி கேரக்டர் காதாம்பரிக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. இவங்களோட பணி இந்த விஜய் டிவியோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இல்ல, விஜய் டிவில இன்னும் கொஞ்சம் சீரியல்ல கொடுத்துருக்காங்க. அதை நான் லாஸ்ட்ல சொல்றேன். பட் ஆனா இவங்களோட கெரியர் எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா திருமதி செல்வம் எப்படி ஒரு காலத்துல சன் டிவில ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்ததோ அதுக்கு முன்னாடி மெட்டி ஒலி அப்படின்ற ஒரு சீரியல் வந்து ரொம்ப ஃபேமஸா போச்சு. அதுலதான் இவங்களோட கேரக்டர் வந்து முதல்ல வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதை தொடர்ந்து இவங்க திருமதி செல்வம்ல வர பானு அப்படின்ற ஒரு கேரக்டருக்கும் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ விஜய் டிவில ஃபேமஸா இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ல வர தனம்க்கு, அதுக்கப்புறம் மௌனராகத்துல வர காதாம்பரிக்கு, அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மால வர கண்ணம்மாக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அது தொடர்ந்து ஈரமான ரோஜாவிலையும் இவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. தென்றல் அப்படின்ற சன் டிவில போயிட்டு இருக்க ஒரு நாடகத்திலையும் இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸ்ருதி, உன் டாடி நம்பாத. அவரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த மல்லிகாவோட போயிடுவாரு. சக்தி தான் அவருக்கு பொண்ணு. என்ன நாள்னு தெரியுமா? நான் கிழமைய கேட்கல, நல்லா யோசிச்சு பாருங்க மாமா.
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி விஜய் டிவில வர பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இருக்க 2 மருமகளுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்காங்க, ஐ மீன் டப்பிங் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு 3வது மருமகளான மீனா மட்டும் தக்காளி தொக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டப்பிங் தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு டப்பிங் கொடுக்கறது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐஸ்வர்யா அவர்கள் தான். ஐஸ்வர்யாவோட கெரியர் எப்படி எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நீங்க பார்த்தா இதுக்கு முன்னாடி 2 பேருக்கு கெரியர் எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எஸ் சன் டிவில தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி நம்மளோட ஐஸ்வர்யா அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா சன் டிவில வர வாணி ராணி அப்படின்ற சீரியல்ல இருக்க பொற்பூஜா அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கேரக்டர் தான் அவங்க கிட்ட இருந்தா இவங்க வந்து வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க இவங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது இவங்க வந்து 12th தான் படிச்சு முடிச்சிருக்காங்க, காலேஜ் அப்பதான் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்பதுல இருந்தே இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போது பொண்டாட்டி மேல அக்கறை இருக்காடா? ஒரு நாளைக்கா சீக்கிரம் வந்திருக்கியா மவன? இதுக்கப்புறம் லேட்டா வந்த போலீஸ் ட்ரெஸ்ல கழட்டி போட்டுன்னு சொல்லிட்டுவேன். இப்போ கரண்ட்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய நிறைய சீரியல்ல வர லீட் ரோல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி முதல்லயே சொன்ன மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர மீனா அப்படின்ற ஒரு நெக்லாம் ஒரு கேரக்டர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கேரக்டருக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜீவாவோட ஃப்ரெண்ட் ஹனிமூன் கூப்பிட்டது யாரு? என்னையும் ஜீவாவும் மட்டும்தான். ஆனா இப்படி குடும்பத்தோட வரீங்களே, அறிவில்ல? அது மட்டும் இல்லாம ஜி தமிழ்ல ரொம்ப ஃபேமஸான சீரியல் என்னது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம ஒரு ஹீரோ இருப்பாங்க பாத்தீங்களா, செம்பருத்தி அப்படின்ற ஒரு சீரியல்ல இருக்க ஹீரோயின் பார்வதிக்கு தான் இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ், எப்ப மாமா வருவீங்க? என்னதான் உங்ககிட்ட போன்ல பேசினாலும் வீடியோ கால்ல பேசினாலும் நேர்ல பார்த்து பேசுற மாதிரி வருமா மாமா? அது மட்டும் இல்லாம கலர்ஸ் டிவில வர திருமணம்ன்ற சீரியல்ல இருக்க ஸ்ரேயா அஞ்சனுக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே மாதிரி இன்னொரு ஒரு ஃபேமஸான சீரியல் ராசாத், அந்த சீரியல்ல வர ராசாத்தி அவர்களுக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கரண்ட்ல வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்குது பாண்டியன் ஸ்டோர்ஸ், செம்பருத்தி, ராசாத்தி, திருமணம் அப்படின்ற ஒரு 4 ஃபேமஸான சீரியல் இருக்க 4 லீட் ரோல்ஸ் தான் இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அக்ஷயா. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்காங்க. பட் ஆனா இப்போதைக்கு கரண்ட்ல பாத்தீங்கன்னா டப்பிங் ஆக்ட்ரஸா தான் இருக்கிறாங்க. விஜய் டிவில வர முக்காவாசி சீரியல் எப்படி டப்பிங் சீரியல்ஸா போடுவாங்களோ அதே மாதிரி தான் இப்போ சீரியல் இருக்கிற எல்லா லீட் கேரக்டரும் டப்பிங் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில அக்ஷயா பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் டப்பிங் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட விஜய் டிவில அரண்மனை கிளி அப்படின்ற ஒரு சீரியல் வந்து நடுவில் ஓடிட்டு இருந்தது. அது என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம நடுவில் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுல வர நம்மளோட ஹீரோயின் கேரக்டரான அரண்மனை கிளியில இருக்க ஜானு அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ், அர்ஜுன் சார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்ல மேடம், இல்ல அர்ஜுன் சார் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்களாவது சொல்லுங்க சார், இதெல்லாம் போய் தானே. இதே அர்ஜுன் சார் வாய்ஸ் அப்படியே மாடுலேஷன் மாத்தாம சன் டிவில வர ரோஜான்ற சீரியல் அந்த ஃபீமேல் லீட் கேரக்டருக்கு வந்து இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயும் சேம் அர்ஜுன் சார் தான். 2 அர்ஜுன் சாரையும் இவங்க மாத்தாமலே 2 டிஃப்ரெண்ட் சீரியல் வந்து யூஸ் பண்ணி தான். அர்ஜுன் சார், என்ன எழுந்து பாருங்க சார். நீங்க இருந்தப்போ உங்க அருமை எனக்கு தெரியவே இல்லை. சீரியல்ல பாத்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து லேடி கெட்டப்ல இருப்பாங்க, சாரி ஜென்ஸ் கெட்டப்ல இருப்பாங்க. அவங்க பேர் வந்து சத்யா அப்படின்னு சொல்லிப்பாங்க. அவங்களுக்கு இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சத்யா சீரியல்ல வர சத்யாங்களுக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ராசாத்தி, பூங்குடி, வெண்ணிலா மாதிரி சாஃப்டான கேரக்டர் நினைச்சீங்களோ? வெர்ஷன் 2.0 சத்யா என்ன நினைச்சீங்கிற நீ? அது மட்டும் இல்லாம இவங்க பாத்தீங்கன்னா சிவா மனசுல சக்தியில இருக்க அப்படியே பாவமான கேரக்டருக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை அப்படியே மாத்தி பாரதி கண்ணமால வர அஞ்சலி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் தான் இவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இவங்க அதையும் தாண்டி ஒரு படி மேல போயிட்டு நம்மளோட கயல் ஆனந்தி தெரியும்ல, அவங்களுக்காக அலாவுதீனும் அற்புத விளக்கு அப்படின்ற ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அதுல வர கயல் ஆனந்திக்கு இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சைல்டு வாய்ஸ்லாம், இந்த குழந்தைங்க வாய்ஸ்லாம் கிங்கினி மிங்கினி அப்படின்ற மாதிரி வாய்ஸ்லாம் அவங்க எல்லாருக்குமே இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அப்புறம் எப்பதான் விளையாட போறது? ஆல்ரெடி 20s கிட்ஸ்னாவே கேட்ஜெட் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. 90s கிட்ஸ் மாதிரி நாங்க மண்ணில் போய் எப்போ விளையாடுறது? ஏன் இப்படி பண்றீங்க? இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போற ஒரு டப்பிங் ஆக்டர்ஸ் யாரு அப்படின்னு நீங்க பார்த்தா நம்மளோட லக்ஷனா ராஜு தான். லக்ஷனா ராஜு யாருக்கெல்லாம் டப்பிங் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே திரும்பி பாருங்க. எஸ், விஜய் டிவில வர ஈரமான ரோஜாவே சீரியல்ல வர லீட் கேரக்டர் தான் வந்து இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி பாரதி கண்ணம்மால அஞ்சலிக்கும் அதுக்கப்புறம் நம்மளோட கண்ணம்மாக்கும் வாய்ஸோ அதே மாதிரி அதுல டெரரா ஒரு கேரக்டர் இருக்கும். அது பாட்டு அதுக்கே பேசிட்டு இருக்கும். யார்கிட்ட பேசுறது, அது பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அது பாட்டு தனியா பேசிக்கிட்டே இருக்கும். எஸ், வெண்பா அப்படின்ற ஒரு வில்லி கேரக்டர் தான் இவங்க வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இருக்கியா? உங்க அம்மாவை பார்த்து உங்க பையன் பாரதிக்கு குழந்தை பிறக்கிற தகுதியே இல்லையே, அப்புறம் எப்படி கண்ணம்மா கர்ப்பமா இருக்கான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். சோ நீயும் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு. அது மட்டும் இல்லாம இவங்க பாக்கியலட்சுமி அப்படின்னு ஒரு சீரியல் வந்திருக்கு பாத்தீங்களா விஜய் டிவில. அதுல வந்து ஒரு சின்ன பொண்ணுலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் பெரிய பொண்ணா தான் இருக்கும். அந்த
டாக்டர் கேரக்டருக்கும் இவங்க தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்பா நீங்க வந்தா வாங்க, அம்மாலாம் ஒண்ணு வர தேவை. இதயத்தை திருடாதே அப்படின்ற ஒரு சீரியல்ல ஐஷு அப்படின்ற ஒரு தங்கச்சி கேரக்டர் ரொம்ப வாழுத்தனமா இருப்பாங்க. அந்த கேரக்டருக்கும் நம்மளோட லக்ஷ்ணா ராஜு அவர்கள் தான் வந்து வாய்ஸ் இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கரண்ட்ல இவங்க எந்தெந்த சீரியல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஈரமான ரோஜாவே, பாரதி கண்ணம்மா, பாக்கியலட்சுமி, அதுக்கப்புறம் இதயத்தை திருடாதே அப்படின்ற மட்டும்தான். இவ்வளவு நேரம் நீ பாத்தீங்கன்னா ஃபீமேல் டப்பிங் ஆக்டர்ஸ் பத்தி தான் பேசுறது. யாருமே மேலுக்கு டப்பிங் கொடுக்கலையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல, கொடுத்துருக்காங்க. ஈரமான ரோஜாவே அப்படின்ற சீரியல்ல இருக்க ஒரு ஃபீமேல் லீடுக்கு எப்படி வந்து ஒரு வாய்ஸ் லக்ஷ்ணா ராஜு கொடுக்குறாங்க, அதே மாதிரி மேல் லீடான திரவியம்க்கும் டப்பிங் வாய்ஸ் தான். அதுக்கு டப்பிங் கொடுக்கறவர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பிரதீப் குமார் தான். அது மட்டும் இல்லாம பாண்டவர் இல்லம், அதுக்கப்புறம் திருமணம் அப்படின்ற 2-3 சீரியலும் இவர் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. பேசாம இருக்கிறது எனக்கு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகாபாரதம் சீரியல்ல எல்லாருக்குமே டப்பிங் தான் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனா இது வரைக்கும் ஒரே ஒரு கேரக்டருக்கு டப்பிங் கொடுக்கறவங்களை பார்த்தீங்கன்னா வெளியில தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் 2-3 பேர் எக்ஸ்ட்ராவா நான் சொல்றேன். இந்த டிராமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சகுனியோட வாய்ஸ் செம்ம சூப்பரா இருக்கும். அந்த சகுனிக்கு யார் வாய்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கோபி நாயர். எஸ், கோபி நாயர் வேற யாரும் இல்லை, விஜய் டிவியில வர முக்காவாசி ப்ரோமோல இவர் தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பார். அவர் தான் சகுனி அவர்களுக்கும் வாய்ஸ் கொடுத்துருந்தார். கிருஷ்ணன் எனும் நாமம் கொண்ட இவனிடம் புத்தி கொண்ட எவனும் இணக்கமாய் இருக்கவே ஆசைப்படுவார். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் கேரக்டருக்கும் நிறைய வந்து வாய்ஸ் தானாவே அவரே பேசிட்டு இருப்பார். அந்த வாய்ஸ் கேட்கறதுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அவருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்குது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பார்த்த சாரதி அப்படின்ற ஒருத்தர் தான். அடங்கியது யாது என்ற வினாவை எவரேனும் எழுப்பினால் அதற்கு தங்கள் விடை யாது? சற்றே சிந்தியுங்கள். அதுக்கப்புறம் பிதாமகர் அப்படின்ற ஒரு கேரக்டருக்கும் அந்த பிதாமகர் கேரக்டருக்கு யார் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தர் தான் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. பெரும் மாவீரர் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ராஜ்யத்திற்கு எதிராக தாம் அஸ்திரம் எந்தினால் அஸ்தினாபுரத்தை நீங்க பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு